இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த நேரத்தில் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னாவே அது சந்தோஷமான விஷயம்தான். உலகின் பல்வேறு இடங்களிலும் நடக்கக்கூடிய இயற்கை பேரிடர்களில் பல லட்சக்கணக்கான மக்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அதில் நாம் சிக்கலையே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். உத்தரகண்ட் மாநிலத்தில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸ்வாலா அப்படிங்கிற இடத்துல ஒரு மலை குன்றே மண்ணும் பாறையுமா அப்படியே மலன்னு சரிஞ்சிட்டு வருது. மண்ணும் பாறையும் சரிகிறத பார்த்துட்டு அங்கு வந்த கார்கள் எல்லாம் அப்படியே பின்னாடி வருது. நிறைய பேர் வாகனங்களை விட்டுட்டு தப்பி ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. தனக்பூர்ல இருந்து சம்பாவத் செல்லக்கூடிய வழியில தான் இவ்வாறு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த தேசிய நெடுஞ்சாலையுடைய ஒரு பகுதியே மூடப்பட்டிருக்கு. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு உத்தரகண்ட் மாநிலம் நைனிடால்ல ரோட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நிலச்சரிவு ஏற்படுது. அப்போ அந்த பேருந்து ஓட்டுநர் ரொம்ப சாதுரியமா செயல்பட்டதால உடனடியா பேருந்தை நிறுத்திட்டு நிலச்சரிவுல இருந்து பேருந்தையும் 14 பயணிகளையும் நூலிலையில உயிர் பிழைக்க வச்சாரு. You're not going over there. You'll stay off with my ass. No, you're not. அடுத்ததா அமெரிக்காவுடைய டென்னசி மாகாணத்துடைய வெள்ளம். அமெரிக்காவுடைய சவுத் வெஸ்ட் பகுதியில் இருக்கிற டென்னசி மாகாணத்துல வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய நாஷ்வில்லே, ஹம்ப்ரையாஸ் கவுண்டி உள்ளிட்ட இடங்கள் பெருமளவு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. மீட்பு பணிகள் இப்ப துரிதமா அங்கு நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளத்துல சிக்கி காணாம போனவங்களை தேடக்கூடிய பணிகளும் நடக்குது. இது வரைக்கும் 20க்கும் அதிகமானோர் இறந்திருக்காங்க. Nobody knows. Nobody knows where it's at. அடுத்ததா சீனாவிலையும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சீனாவில் கடந்த ஜூலை மாதம் ஹெனான் மாகாணத்தில் 1000 ஆண்டுகளில் இல்லாத அதி தீவிர கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் 300க்கும் அதிகமானோர் இறந்து போனாங்க. இந்த நிலையில சீனாவுடைய மத்தியில் இருக்கக்கூடிய ஷான்ஷி, ஜிங்யாங், செங்யான், லாங்ஹாங் உள்ளிட்ட இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பல இடங்கள்ல நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. கரிபியன் தீவுகள்ல ஒன்றான ஹைதியில கடந்த 14ஆம் தேதி காலையில சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்தது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுல 7.2 பதிவாச்சு. இந்த நிலநடுக்கத்தால பல கட்டிடங்கள் இடிஞ்சு இப்ப தரைமட்டமாயிருக்கு. பலரும் இடிபாடுகள்ல சிக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த நிலையில ஹைதியில நிலநடுக்கத்துல சிக்கி உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை 2200 விட அதிகரிச்சிருக்கிறதா ஹைதி அரசு தெரிவிச்சிருக்கு. மேலும் 300க்கும் அதிகமானோர் மாயமாகி இருக்கிறதாகவும் அவங்கள தேடக்கூடிய பணிகளும் இப்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கால கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கிற எல்டோரோடா வனப்பகுதியில பற்றி எரியக்கூடிய காட்டுத்தீயால அந்த பகுதி மக்கள் அச்சமடைஞ்சிருக்காங்க. விண்ணை முட்டும் அளவுக்கு கரும்புகை சூழ்ந்திருக்கிறதுனால அங்கு காட்டுத்தீயை அணைக்கக்கூடிய பணிகள்ல சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் ஹெலிகாப்டர் மூலமா தீயை அணைக்கக்கூடிய பணியில தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இதுவரைக்கும் சுமார் 1,17,000 ஏக்கர் வனப்பகுதி தீயில் கருகி இருக்கிறதா வனத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.